திருச்செந்தூர் கோவில் எவ்வளவு ஃபேமஸோ அதே மாதிரி அந்த கோவில்ல இருக்கிற யானையுமே ரொம்ப ஃபேமஸ். கோயிலுக்கு வரவங்க கிட்ட பிரியமா பழகிற 25 வயசான தெய்வானை என்ற யானை இன்னைக்கு பாகனையும் இன்னொருத்தரையும் கொண்டு இருக்கு. சம்பவம் நடந்த அன்னைக்கு பாகனோட ரிலேட்டிவ் தான் முதல்ல யானைக்கு பழத்தை கொடுத்திருக்காரு. அப்போ எதிர்பாராத விதமா யானை அவரை கீழே தள்ளி மிதிச்சிருக்கு. தடுக்க வந்த பாகனையும் அது தூக்கி அடிச்சிருக்கு. இதனால திருச்செந்தூர் கோவிலே பரபரப்பா ஆகிடுச்சு. முதல் கட்ட விசாரணையில யானை பாகனோட ரிலேட்டிவ் ரொம்ப நேரமா யானை கூட செல்ஃப் எடுத்ததாகவும் அந்த கோவத்துலதான் அது மிதிச்சதா சொல்லப்படுது. அவரை காப்பாத்த போன பாகனையும் அடுத்து கொண்டுருச்சு. பெண் யானையா இருக்கிறதுனால கண்டிப்பா மதத்தினால அது அப்படி பண்ணிருக்காது. ஆனா பொதுவா யானைகளை சரியா குளிப்பாட்டலினாலோ சரியா சாப்பாடு கொடுக்கலினாலோ சடனா ஒரு சவுண்ட் கேட்டாலோ யானைங்க பயந்துக்குங்க. சோ ஏதோ ஒரு விஷயம் அதை இரிட்டேட் பண்ணிருக்கு. அதனால இந்த சம்பவம் நடந்திருக்கதா சொல்லப்படுது. மொத்தத்துல இன்னைக்கு நானும் ஒரு விலங்குதான் தெய்வானை இன்னைக்கு காமிச்சிருக்கு.